அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு போகும்போது நீங்கள் தச்ச துணியை போட்டுட்டு போய் மற்றவங்ககிட்ட காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஆரம்ப காலத்தில் நான் அதான் பண்ணேன். நான் கடை வச்ச புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போது பேண்ட் ஷர்ட் மாடல்லாம் பேகீஸு, பேரலல் இந்த மாதிரி மாடல் தான். இதெல்லாம் நான் அந்த ட்ரெண்ட்டுக்கு என்ன மாடலோ, அப்போ என்ன மாடலோ அதை நான் அங்கே தச்சு போட்டுக்கிட்டு இருப்போம். அதை பார்த்துட்டு தான் மற்ற மக்கள் பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தைக்க கொடுப்பாங்க. அப்போது வந்து ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதுக்கு விளம்பரமே நாம தான். நம்மளையே நம்ம மாடலாக ஆக்கிக்கணும். அப்படி தான் நம்ம உங்களை செய்ய சொல்கிறேன். நான் மாடல் ப்ளவுஸ்லாம் தைச்சேன் அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் என்னோடய மனைவிக்கு மாடல் ப்ளவுஸு டிசைனாக ப்ளவுஸு தைச்சி அவங்களுக்கு போட்டுக்குவாங்க. அதை பார்க்குறவங்க மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஓ இவ்வளோ மாடல்லாம் அவர் தைப்பாரா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. வந்து கேட்டு தைக்கிறதுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க நம்மகிட்ட. அது மாதிரி நமக்கான விளம்பரம், நமக்கான மாடல் நாம தான். நம்ம எப்படி தைச்சி போட்டுன்னு போகிறோன்னு அவங்க பார்த்தா தான் அது அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க உங்ககிட்ட தைக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதனால் அந்த விஷயத்த ஞாபகம் வச்சுன்னு எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நீங்கள் தைச்ச துணியை போட்டுட்டு போங்க. நீங்கள் ஆரி ஒர்க் டிசைன் பண்ண ப்ளவுஸை போட்டுட்டு போங்க. நீங்கள் தான் உங்களுக்கு விளம்பரம். நன்றி, வணக்கம்.